ஹாப்பி மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழை காலத்தில் வர கோல்ட் அண்ட் காஃப்க்கு ஒரு சூப்பரான ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இந்த பவுடர் எல்லாமே நான் நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கினேன். ஆடாதோட, திப்பிலி, சித்திரத்தை, சுக்கு, அதிமதுரம், இதோட 1/4 டீஸ்பூன் மிளகு, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, இதை நல்லா இடித்து எடுத்துக்கலாம் ஒன்றும் பாதியுமா. இந்த பவுடர் எல்லாமே நமக்கு நாட்டு மருந்து கடையிலேயே பவுட்ரு ஃபார்ம்லேயே நமக்கு கிடைக்குது. நான் இன்றைக்கி 1 டம்ளர் செய்ய போகிறேன். ஸோ அதனால் எல்லா பவுடர்லேயும் நான் 1/2 டீஸ்பூன் நான் எடுத்துக்கிறேன். இதோட நம்ம இடித்து வச்சுருக்கிற மிளகு, கிராம்பு, ஏலக்காய் இதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 டம்ளர் தண்ணி இதில் நான் சேர்த்துக்க போகிறேன். இந்த 2 டம்ளர் தண்ணி நல்லா வற்றி 1 டம்ளராக வரணும். அது வரையும் நல்லா இதை கொதிக்க விட்டு எடுக்கணும். மழை காலத்தில் இதை நம்ம ரெகுலராக குடிச்சிட்டு வந்தாலே நமக்கு கோல்டு, ஃபீவர், காஃப் எதுவுமே வராது. ஸோ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.